Hi friends, welcome to Sudhasdiary. என்னோட நேம் Sudhasdiary. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ஸ்கின் ரிப்பேர் சீரம் வந்து எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். சோ அதோட நேம்லயே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் ஸ்கின்னை வந்து ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு சீரம் தான் இது. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டினா இது 100% நேச்சுரல் ஆர்கானிக்கான ஒரு இன்கிரிடியன்ஸ் வச்சு வீட்லயே நம்ம வந்து பண்ண போறோம். ஜஸ்ட் அந்த ஒரு 2 நிமிஷத்துலயே இத நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். சோ அதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படினு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின் இஷ்யூஸ் எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு சொல்யூஷனா இருக்கும். நம்மளோட ஸ்கின்ல என்ன மாதிரி இஷ்யூஸ்லாம் வரும் அப்படினு பாத்தீங்கன்னா பிக்மெண்டேஷன் வரலாம், டார்க் பேச்சஸ் வந்து வரலாம், இல்ல வந்து மில்லியா ப்ராப்ளம், இல்ல வந்து குட்டி குட்டி டைனி பம்ப்ஸ் வந்து இந்த ஹாட் பாயில்ஸ் மாதிரி வரலாம். வின்டர் சீசன்ல கூட அது வந்து ஒரு சில பேருக்கு வந்து வருது. அண்ட் கண்ணுக்கு கீழே மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி குட்டி குட்டியா வந்து குட்டி குட்டி டாட்ஸ் வந்து வரும். இல்ல நெத்தி வந்து நல்லா கருத்து இருக்கும், அந்த ப்ராப்ளமா இருக்கு. கழுத்து வந்து நல்லா கருப்பா இருக்கு, ஸோ டார்க் நெக் வந்து வந்துட்டே இருக்கு அப்படின்றவங்களா இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம கரும்புள்ளி, அதாவது குட்டி குட்டியா கருப்பா வந்து டாட்ஸ் வந்து இருக்கும், அது அப்படியே தங்கிடும், பெர்மனண்டா தங்கிடும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஸ்கின் இஷ்யூஸையும் சரி பண்ணி ஸ்கின்னை வந்து ஹெல்தியா க்ளோயிங்கா வச்சுக்கிறதுக்கான ஒரு சிரம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிரம். சரி வாங்க இந்த சிரம் வந்து எப்படி பண்றது அப்படின்றத போய் வீடியோக்குள்ள பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சிரம் பண்றதுக்கு என்ன இன்கிரிடியன்ஸ் நமக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு நம்ம வீட்டில் கண்டிப்பாக பொங்கலுக்கு வந்து வாங்கியிருப்பாங்க, இல்லை நம்ம வீடுகளிலே வந்து வளர்த்து வச்சிருப்போம். ஸோ இது வந்து ட்ரைடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துட்டு அதோட ஸ்கின்னை வந்து பீல் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தான் நமக்கு வந்து தேவை, இவ்வளோ கிழங்கு நமக்கு தேவையில்லை. ஸோ இப்போ வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஒரு 2 ஸ்மால் பீசஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். இதை வச்சு தான் இந்த சிரம் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு 4லேருந்து 5 மின்ட் லீவ்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. மின்ட் லீவ்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி உங்ககிட்ட பவுடர் தான் இருக்குனாலும் அதுலேயும் இந்த சிரம் வந்து நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மின்ட் லீவ்ஸ் வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும், பிம்பிள்ஸ் ஆக்னி வந்து சரி பண்ணி கொடுக்கும், ஸ்கின்ல வந்து ரிங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகாமல் தடுக்கும். ஸோ இப்போ இந்த 2 இன்கிரிடியன்ஸுமே லைட்டாக தட்டி வந்து எடுத்துகிட்டு வரலாம். லைட்டாக இடிச்சாலே வந்து போதும். இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு இடிச்சாலே வந்து போதும். ரொம்ப வந்து ஃபைனாக இடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ இப்போ இதை வச்சு எப்படி அந்த சிரம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதை பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு சில்வர் பவுல் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு ஸ்மால் கப் அளவுக்கு வாட்டர் வந்து நான் ஆட் பண்ணுறேன். வாட்டர் வந்து நல்லா பாயில் ஆகட்டும். ஸோ இப்போ பாயில் ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம இடிச்சு வச்சிருக்க அந்த இன்கிரிடியன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதும் அது வந்து அதிலே பாயில் ஆகட்டும். ஒரு 2 to 5 மினிட்ஸ்க்குள்ளேயே இது வந்து ரெடி ஆகிடும். இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மேக்ஸிமம் 2 to 3 மினிட்ஸ் தான், அதுக்குள்ளே ரெடி ஆகிடும். ஸோ இந்த 1 ஸ்மால் கப் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு வந்ததுமே நீங்கள் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சுண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாட்டரோட ஹெர்பல் இன்கிரிடியன்ஸோட குட்னஸ் எல்லாமே வந்து சேர்ந்துருக்கும். அதோட திக்னஸ் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறினதும் நம்ம வந்து ஒரு பவுலுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா லைட்டாக வந்து ஒரு ஸ்பூன் வச்சு அதோட எசன்ஸை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 3 to 4 ஸ்பூன்ஸ் தான் இது பார்த்தீங்கன்னா வரும். இதோட நான் வந்து ஆர்கானோட அலோவேரா ஜெல் தான் வந்து சேர்க்க போகிறேன். நீங்கள் வீட்டில் ஹோம்மேட் அலோவேரா ஜெல் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷான அலோவேரா ஜெல் வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதோட வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸோ எந்த லம்ஸுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அது ஒரு சிரம் கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆகிடும். இப்போ பாருங்கள் அதோட கலர் கூட வந்து நல்லா மாறிடும். ரெட்லேருந்து அது திரும்பவும் எல்லோவாகவே வந்து மாறிடும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஸ்கின் ரிப்பேர் சீரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அது எல்லாமே இப்போ நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதோட கன்சிஸ்டன்சியே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த சிரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே டே டைம்லேயும் வந்து யூஸ் பண்ணலாம், நைட் டைம்லேயும் வந்து யூஸ் பண்ணலாம். இதை டே டைமில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு 1/2 hour வந்து ஸ்கின்குள்ளே வச்சுட்டு நல்லா வந்து சோப்போ ஃபேஸ் வாஷோ யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இதை நைட் டைமில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த சிரமை நீங்கள் கையில் கண்டிப்பாக வந்து எடுக்கக்கூடாது, ஏன்னா அது கெட்டு போக சான்சஸ் இருக்குது. ஸோ இதை வந்து இந்த மாதிரி ட்ராப்பர்னு சொல்லுவாங்க, சிரம்க்குன்னு சொல்லிட்டே வந்து தனியாக வருது, அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா கைப்படாமல் ஸ்பூனில் கூட நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணலாம், இல்லை பட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து இந்த ட்ராப்பர் யூஸ் பண்ணி என்னோட ஃபேஸில் எங்கெல்லாம் வந்து எனக்கு ஸ்கின் ரிப்பேர் பண்ணும் அப்படின்ற இடத்துல நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இல்லை ஃபுல் ஃபேஸுக்குமே வேணா கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஜென்டலா ஸ்கின்ல வந்து நல்லா மசாஜ் பண்ணி விட்டுடுங்க. இது வந்து ஸ்கின்னை நல்லா வந்து ஹீல் பண்ணி கொடுக்கும், ரிப்பேர் பண்ணி கொடுக்கும், ஸ்கின்குள்ளே நல்லா அப்சர்வ் ஆகி ஓவர் நைட் முடிஞ்ச வரைக்கும் ஓவர் நைட் விட ட்ரை பண்ணுங்கள். ஓவர் நைட் விட்டிங்கன்னா எல்லா விதமான ஸ்கின் இஷ்யூஸ், பிம்பிள், ஆக்னியோட ஸ்பாட்ஸ் எல்லாமே நல்லா லைட்டன் பண்ணி கொடுக்கும், தழும்புகளை சூப்பராக வந்து மறைச்சு கொடுக்கும். ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கின் ரிப்பேர் சிரம் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு க்ளோ வந்து கொடுக்கும். எந்த விதமான மாசு, மறு, இல்லை பிம்பிள்ஸ், எந்த விதமான இஷ்யூஸையும் இது வந்து கொண்டு வராது. இதில் இருக்க நேச்சுரல் இன்கிரிடியன்ட் வெரி வெரி எஃபெக்டிவ். நம்மளோட ஸ்கின்னோட ஃப்ரெண்ட்லியும் கூட. முகத்தில் அது குட்டி குட்டி தழும்புகள்லாம் இருக்கு இல்லையா, நம்மளோட கண்ணுக்கு வந்து கொஞ்சம் விசிபிளாக இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் நல்லா லைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சிரமை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு ரெகுலராக டெய்லியுமே வந்து யூஸ் பண்ணலாம். வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு ஹெல்தியான ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கும், பிரைட்னஸை வந்து கொடுக்கறதுக்கும், கலரையும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். எந்த விதமான ஸ்கின் இஷ்யூஸ்மே இல்லைனாவே ஸ்கின் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ கிளியராக நல்ல பியூட்டிஃபுல்லாக ஸ்மூத்தாக வந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ரிப்பேர் சீரம் வந்து இன்றைக்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்து என்ன வீடியோ வேணும் அப்படின்றது கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. I'll see you in the next video. Bye bye.